சேல்ஸில் இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா விஎஸ்டியில் மினி டிராக்டர் ஒன்று வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த மினி டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம புதுசாக எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சேல்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விஎஸ்டி மினி டிராக்டர் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதில் என்ன மாடல் டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா MT 180D அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தான். டிராக்டர் மற்றும் ரொட்டாவேட்டர் இரண்டுமே சேர்த்து தான் வந்து கொடுக்குறதா வந்து ஓனர் வந்து சொல்லியிருக்கிறாரு. டிரைவிங் பொறுத்த வரைக்கும் 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான். சிலிண்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 சிலிண்டர் இன்ஜின். வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா TN 77 ரெஜிஸ்ட்ரேஷன் டிராக்டர். ஓனர்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எத்தனை ஓனர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க, ஒரே கைப்படத்தான் இருக்குது. ஹெச்பின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து 18 HP. மாடல் ஆஃப் தி இயர் வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2013 தான் வந்து எடுத்திருக்காங்க. 2013 மாடல் டிராக்டர். 790 மணி நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிராக்டர் பொறுத்த வரைக்கும் வந்து ஓடி இருக்குது. டிராக்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனி சர்வீஸ் தான் வந்து பண்ணியிருக்காங்க. வேறு எங்கேயும் வெளியெல்லாம் விட்டு சர்வீஸ் எல்லாம் பண்ணல. ரீசெண்டாக தான் வந்து சர்வீஸும் வந்து பண்ணியிருக்காங்க. பேட்டரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்காங்க. டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கனாலும் அவங்க வந்து சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும்தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஓன் யூஸுக்கு தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டிப்பிங் ஹோஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. டிப்பிங் ஹோஸும் வந்து ஃபிட் பண்ணிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினாலிட்டியோட பக்காவாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஆயில் சர்வீஸும் வந்து பண்ணியிருக்காங்க. ஆயிலும் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொட்டாவேட்டர் ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து சத்திமான் ரொட்டாவேட்டரு. ரொட்டாவேட்டரோட பிளேடெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா புது பிளேடுன்னு தானே வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1,65,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 1,65,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெகோசியபிள் தான். நேரில் போய் பார்த்து பேசல கண்டிப்பாக வந்து ரேட் வந்து அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டர் வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறோம். டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு வந்து போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்கள் வந்து நம்மளோட சேனலில் இருக்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.